ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம த சிங்கிங் பேர்டு ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். வாங்க ஸ்டோரிக்குள்ளே போகலாம். ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஒரு ஊரில் ஒரு பொண்ணு இருந்தா. அவகிட்ட ஒரு பறவையும் இருந்தது. அந்த பறவைக்கு பாட்டு பாட ரொம்ப பிடிக்கும். அந்த பறவை பொதுவாகவே ஜன்னல் பக்கத்தில் நின்று தான் அழகாக பாட்டு பாடும். ஆனால் அந்த பொண்ணு கொஞ்சம் முரட்டுத்தனமாக இருந்ததுனால அவளுக்கு அந்த பறவை பாடுற பாட்டு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. அடுத்த நாள் அந்த பொண்ணு தூங்கிட்டு இருக்கும்போது அந்த பறவை பாட்டு பாட ஆரம்பிச்சதுனால அவள் எந்திரிச்சு அந்த பறவையோட வாயை பாட்டு பாட முடியாத அளவுக்கு கட்டி போட்டுட்டா. அடுத்த நாள் அந்த பொண்ணு எந்திரிக்கும் போது அவளால் ஒரு வார்த்தை கூட பேச முடியல. சரியா மூச்சு கூட விட முடியாத அளவுக்கு வலியில் அவள் படுத்துட்டு இருந்தா. ஒரு நாள் ஃபுல்லாக அவள் அந்த சூழ்நிலையிலேயே இருந்தா. அதுக்கப்புறம் அவள் நைட்டு மறுபடியும் தூங்கும்போது அந்த பறவையை பார்த்தான். அப்போ அவள் உணர்ந்தா, இதுவும் நம்மளை மாதிரி பாவம் தானேன்னு சொல்லிட்டு அதோட வாயை கட்டியிருந்ததை எடுத்துட்டா. அதை ரிலீஸ் பண்ணிட்டா. ரிலீஸ் பண்ண கொஞ்ச நேரத்துலேயே அவள் வாயும் சரியாயிடுச்சு. இந்த கதையோட மாரல் என்னதுன்னா, உங்களால் தாங்க முடியாத எதையும் செய்யவும் செய்யாதீங்க, சொல்லவும் சொல்லாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வரும். பாய்.